How are you all? Okay, I hope you would have all practiced EA sounds, right? If you would have practiced, உங்களுக்கு கண்டிப்பா இதை நான் இப்ப இங்க போர்ட்ல எழுதி இருக்கிறத நீங்க you could have come across. நீங்க practice பண்ணீங்கன்னா இந்த கண்டிப்பா நீங்க இத கேள்வி கேட்டிருக்கணும் இன்னைக்கு. மேம் சில இடத்துல வந்து EA வந்து அதோட சவுண்ட் சொல்லுது, சில இடத்துல ஏன்ற சவுண்ட் சொல்லுது. அப்படி நீங்க எனக்கு கண்டிப்பா ஒரு கேள்வி கொண்டு வந்திருக்கணும். எத்தனை பேர் பிராக்டிஸ் பண்ணீங்க? எத்தனை பேருக்கு இந்த டவுட்ஸ் வந்தது? எஸ். சோ நேத்து நம்ம இந்த லாங் இ சவுண்ட் நம்ம டபுள் ஈயோட கம்பேர் பண்ணி ஏன்றது இ சவுண்ட்ன்றது போடுற லைக் ப ஈச் பீச் ரெண்டு டயக்ராஃப் வருது இதுல. பீச்ன்ற வேர்ட்ஸ் நிறைய பார்த்தோம் நம்ம. So 90% of the words will make EA will make E sound only. But 10% words are there in English where it will make sound and A sound. Okay, so today we are going to see where it is making. So எப்படி மேம் நாங்க தெரிஞ்சுக்கிறது எங்க என்ன சவுண்ட் போடுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, மொத்த ஸ்பெல்லிங் மனப்பாடம் பண்றதுக்கு பதிலா நீங்க வந்து படிக்கும் போது சப்போஸிங் இப்போ வந்து இந்த வேர்ட் ஹெட்ன்னு எழுதியிருக்க, இப்போ பை மிஸ்டேக் பசங்க வந்து இத ஈன்னு தான் தெரிஞ்சு வச்சிருக்காங்க வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன படிப்பாங்க? இத ஹீடுன்னு படிப்பாங்க. அப்ப அவங்களுக்கு வெறும் இந்த இடம் தான் நம்ம கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்கும். தட் இந்த இடத்துல இஸ் மேக்கிங் sound, the short sound, it's making the sound. Okay, so அது மட்டும். பட் எழுதும் போது ஸ்பெல்லிங் அவங்களுக்கு இதேதான் எழுதுவாங்க, ஹெட். மேக்சிமம் போனா இப்படி எழுதுவாங்க, ஹெட். ஏன்னா இங்க சவுண்ட்னு கேக்குது. அப்போ அவங்களுக்கு நம்ம சொல்லணும் ஏன்ற ஒரு நம்ம டயக்ராஃப் படிச்சோமே அததான் இங்க எழுதணும், அவ்வளவுதான். So that's how you correct the children. ஆனா ரொம்ப கம்மி வேர்ட்ஸ் தான் இந்த மாதிரி இருக்கிறது. 90% வேர்ட்ஸ் வந்து என்ற வரத்துல either you have to put double E or EA. So அந்த 10% வேர்ட்ஸ் கூட நம்ம மிஸ் அவுட் பண்ணிக்க கூடாது, நம்ம தெரிஞ்சுக்கணும்ன்றது நான் இப்ப எழுதி போட போறேன். ஓகேங்களா? Yes, how many of you have practiced? யாருக்கு இது புரியல, டவுட் இருக்குன்னு கேளுங்க. Clear what I am explaining now? Is it clear? I hope it's clear. So let's go into we are going to see today this one, where it is making the sound. Egg. Okay, so first word, இங்க பாருங்க. இப்போ இத நம்ம வந்து டீஃப்னு படிக்க முடியாது இத. So we'll correct it. இப்ப நான் அதை டீஃப்னு படிச்சுட்டு இல்லையே டீஃப்ன்ற வேர்டு அந்த மாதிரி எதுவுமே இல்லையே, அப்ப நான் திருப்பி படிப்பேன். Deaf. So it is a trial and error method. எப்படி நம்ம என்ன சொல்றது, தமிழ்ல எல்லாம் நீங்க வந்து அப்புறம் எங்க எது போடணும்னு தெரியாது. அப்போ ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்ல இல்ல உச்சாரணம் பண்ற இடத்துலதான் நம்மளுக்கு தெரியுது இல்லையா எப்போ என்ன போடணும்னு. அதே மாதிரிதான் children will learn it very easily. Okay, yes children, are you with me? Yes. So deaf. bread. Red. THன்றது சவுண்ட். இது டயக்ராஃப். இது நம்ம கூடி சீக்கிரம் படிக்க போறோம். ட்ரெட்மில்ன்றது நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, ட்ரெட்மில். red. இப்ப இதே வந்து நம்ம ரீடுன்னு படிக்கிறோம். ஆனா இதுல ரீடுன்றது present tense, read the book, I read the book. அப்ப சேம் ஸ்பெல்லிங் தான் வருது. பட் இங்க வந்து அது வந்து அதோட ஷார்ட் சவுண்ட் சொல்லுது ரெட். இங்க வந்து அதோட லாங் சவுண்ட் சொல்லுது ரீடு.
பாத்தீங்களா? சேம் ஸ்பெல்லிங், பட் நம்ம ஏன் ப்ரொனவுன்ஸ் டிஃப்ரெண்டா பண்றோம்? ஏன்னா இதுதான் போனிக்ஸ்னாலதான் நீங்க டிஃப்ரெண்டா ப்ரொனவுன்ஸ் பண்றீங்க. சில இடத்துல அது ஈன்னு சத்தம் போடுது. Two walls are walking, the first one will do the talking. First one ஓட பேர் என்ன? ஈ. பட் இந்த இடத்துல it is making the short sound red. Red, red. So ரெண்டுமே சேம் ஸ்பெல்லிங், பட் டிஃப்ரெண்ட் ப்ரொனவுன்சியேஷன். இதனாலதான் read, red. ஓகேயா? டிஃபரன்ஸ் புரிஞ்சுதா உங்களுக்கு? ஓகே. dead, dead, dead. இந்த இடத்துலயும் it is making the, இது எல்லாமே வந்து இட்ஸ் மேக்கிங் த சவுண்ட். இதோட சவுண்ட் தான் இது இங்க குறிக்குது. நேத்து பார்த்தது எல்லாமே அதோட நேம், யானிக்கு லாங் சவுண்ட். இட்ஸ் மேக்கிங் இட்ஸ் லாங் சவுண்ட். ஓகே. ரெட், ஸ்ப்ரெட், spread the butter on the bread. அப்போ நம்ம இதை எழுத முடியும். spread, ed, death, death. Again, th is a digraph. death. Okay, th இன்னும் நான் உங்களுக்கு சொல்லி தரல, பட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. thன்றது sound. ஓகே. இன்னும் வேர்ட்ஸ் இருக்கு, நான் எழுதி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை எழுதிட்டீங்களா? போர்டு ரப் பண்ணலாமா? சோ இப்போ நம்ம பார்த்திருக்கிறது இந்த சவுண்ட் பாக்குறோம் நீங்க. Where it is making, telling it short sound. Short sound. எப்படி CHன்றது 90% it will make sound. CHன்றது ch sound தான் போடும். ஆனா 10% இங்க you will see that it is making sh sound and p sound. Okay, அதே மாதிரி here also you will get the difference. Only 2-3 words are there, vowels are there, which they make different sounds. Otherwise, they make only one sound only. Okay, நான் board rub பண்றேன். So phonicsல main writing ஓட reading உங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடும். ஏன்னா உங்களுக்கு எல்லா சவுண்ட்ஸும் தெரிஞ்சுட்டா ரொம்ப ஈஸியா உங்களால ரீட் பண்ண முடியும். You can read it very, very, very easily. Okay. அதுவும் ஆல்ரெடி இங்கிலீஷ் உங்களுக்கு லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தா நீங்க ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்ல, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இப்போ இதை வந்து பீச் நீங்க எழுதுறேன்னா இதை வந்து இப்ப நான் ஷார்ட் சவுண்டால படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். பெச்ன்னு படிக்கிறேன். அப்போ பெச்ன்னு படிச்சா எனக்கு தெரியும் பெச்ன்னு ஒரு வேர்டு கிடையாது. அப்போ ஐ வில் யூஸ் த அதர் ஒன். ஐ வில் ட்ரை டு ரீட் திஸ் ஆஸ் அ லாங் சவுண்ட். பீச், பீச். எஸ், கரெக்ட். இப்போ வந்துடுச்சு பீச். அவ்வளவுதான். சோ இந்த மாதிரி ட்ரையல் எப்பவுமே ஒரு இதுக்கு 2 சவுண்ட் இருக்குன்னா யூ ஹாவ் டு மேக் அ ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட். இதை போடணுமா ஈன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணுமா ஏன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுமா, அவ்வளவுதான். தென் ஈஸிலி யூ வில் கெட் இட். ஓகே, திஸ் இஸ் ஹவ் யூ டு இட். Now we will go for the more words of this one. இந்த இதை பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. L, again th is a digraph. இது ஒரு digraph. இங்க வந்து ஷார்ட் சவுண்ட் போடுது. ஹெல்த், ஹெல்த். கான்சனன்ட் பிளெண்ட், கான்சனன்ட் பிளெண்ட் இருக்கு. words, sweater. We don't say it as sweeter. Okay, sweeter ன்னு படிக்கிறது இல்ல, அது sweater. sound வருது, sweater. Okay. Eat, wealth. Eat, wealth. Again, it's a digraph. In your short sound. Wealth, wealth, wealth. Clear? Wealth. The feather. The feather. Feather. இத ஃபீதர்னு படிச்சாங்க. இப்ப லாங் சவுண்ட் வச்சு படிச்சீங்கன்னா பசங்களே லாங் சவுண்ட் ஈதர் ஃபீதர்னு ஆயிடும் அது. அதனால இங்க என்ன பண்றோம் நம்ம feather, feather. Correct? Right, feather.
Clear? Yes, any doubts? Any doubts? இப்ப வரைக்கும் அது படிச்சதுல இன்னும் வேர்ட்ஸ் இருக்கு லைக் leather, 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 leather. Yes. Heaven, heaven, short sound வருது. Heaven, and heaven, heaven. Break. Consonant blend வருது பாருங்க. Ache, break. Any doubts in this? Please let me know. Yes, chat box நான் பார்த்துட்டு இருக்கேன். டவுட்னா டவுட்னு சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது வேர்ட்ஸ் தெரிஞ்சா கூட எழுதுங்க ப்ளீஸ். Yes, no doubt. Okay, so we'll go to the next, right? Right, we'll go to the next. So today I'm going to give you one more we are going to see. It's an important thing, but Trinco is not available. Is Trinco going to join any soon? Yes, 100 years for Trinco. And I remember important rules na solli thara poren. I saw Trinco was not there. So can I rub the board? You want to copy it down, Trinco? So I was telling that it makes a short sound. So I given you words over here where only 10% of the words will have So please copy it down, Trinco. Heavy, ready, இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் கூட பாருங்க. Heavy. இங்க பாருங்க y வந்து ஈன்ற சத்தம் போடுது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் y லாஸ்ட்ல வந்தா I இல்ல e சவுண்ட் போடும். Steady. Okay, ready. So over here and all, E is making sound, short sound. Okay. Shall I rub the board now? Now we are coming to the A sound. A sound la inga na eludinalla already great na apni great adu mari lot of words is there where you are saying bear ache, break. Where? See the arrow, swear. Here. Chair இருக்கு இங்க இருந்து chair, air. இது வந்து கிழிக்கிறது, நோட்புக் இல்ல ஏதாவது கிழிக்கிறது tear. அங்க லாஸ்ட் டைம் we saw tear. அந்த இடத்துல ஈன்ற இந்த இடத்துல உங்களுக்கு இங்க a tear. அந்த இடத்துல நம்ம பார்த்தது long sound tear. இது வந்து கண்ணீர். கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. See, this is from the eyes, கண்ணீர் வருது. Okay, tear. இது வந்து tear, இது வந்து கிழிக்கிறது. Tear the paper, tear the cloth, he tore my clothes. அது. So difference பாருங்க, same spelling but pronunciation மாறுது. Okay? All right. So these are the words which you should be knowing. Pair கூட நீங்க பார்த்துக்கோங்க. Pair, sound வரல. Okay, minute change வரும் உங்களுக்கு. சில பேர் அத வந்து bearன்னு சொல்லுவாங்க. அப்போ இது bear, sound வரும். Of course நீங்க இந்த earன்றது ear, bear. So இதெல்லாம் கூட வச்சுட்டு நீங்க will be learning trigraphsல அப்பவும் நீங்க இத கத்துக்கலாம். But still you have to know it. Okay,
ஸோ ஒன்லி 10% வேர்ட்ஸா தான் நீங்களே பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஒன்றும் நிறைய வேர்ட்ஸ் இல்லை. ஸோ நீங்க இதை மட்டும் ஒன்னு சைட் வேர்டா தெரிஞ்சுக்கோங்க, இல்லாட்டி இப்படி ரூலா கூட தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு டிப் மாதிரி உங்களுக்கு, தட் இப்படி எல்லாம் கூட இஏ வந்து சவுண்ட் போடும். பட் சிஹெச் மாதிரி 90% இஏ வந்து இ சவுண்ட் தான் போடும். கிளியர்? I have clarified everything. Can we go to the we are, as I was telling you, yes, two walls are walking. ரெண்டு walls சேர்ந்து நடக்கும் போது first one is talking என்ற ரூல் நம்ம படிச்சோம் இல்லையா? ஓகே, இப்ப நம்ம அதை பத்தி இன் டீடைல் படிக்க போறோம். அதனாலதான் இவ்வளவு நாளா நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன், டோன்ட் யூஸ் வேர்ட்ஸ் வித் டூ வால்ஸோட வேர்ட்ஸ் பண்ணாதீங்க, இப்பத்துக்கு ஒன்லி சிவிசி பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுங்க நான் சொல்லி இருந்தேன், ஞாபகம் இருக்கா? சோ இன்னைக்கு நம்ம அந்த ரூலை படிக்க போறோம். ஏன் நம்ம டூ வால்ஸ் இல்லாம ஸ்டார்டிங்ல நம்ம பண்ணோன்றது இப்போ தெரிஞ்சுப்பீங்க நீங்க. Come on, I'll rub the board now. Yes. The split diagram இல்ல மேஜிக் ஈன்னு கூட சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஸ்பிளிட். ஸ்பிளிட் இல்ல இட் ஸ்பிளிட். ஸ்பிளிட் டயக்ராஃப் இல்லாட்டி மேஜிக் ஈன்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது என்னது மேஜிக் ஈ? Now you are going to see E is going to make magic. E is going to make magic on one vowel. For example, now I'm giving you a word. இது என்னது? சிவிசி பேட்டர்ன்ல இருக்கு, கரெக்டா? என்ன பேட்டர்ன்ல இருக்கு? சிவிசி பேட்டர்ன்ல இருக்கு. ஏன்னா இங்க ஒன் வால் இருக்கு, ரெண்டு கான்சனன்ட் இருக்கு. இப்போ நான் இங்க ஒரு மேஜிக் இ போட்டா, இப்ப இதை ஃபர்ஸ்ட் என்ன படிச்சீங்க? க ஆப் கேப் அப்படின்னு. இப்ப நான் இங்க ஒரு மேஜிக் இ போடுறேன், அப்ப இது என்னவா மாறிடுது? சொல்லுங்க பாக்கலாம், என்னவா மாறிடுச்சு? திருப்பி கூட நீங்க எப்படி படிப்பீங்க? க ஆப் கேப்ப அப்படின்னு படிப்பீங்க. ஆனா அப்படி படிக்க கூடாது. எப்பவுமே இ வந்தா அது வந்து அதோட மேஜிக்க இந்த வால்ல போட்டுரும். அப்போ வால் போட்ட உடனே இது வந்து அதோட பேரை தான் சொல்லும். அன்னைக்கு இட்ஸ் லாங் நேம். இப்ப படிச்சு பாருங்க, க ஏப். அண்ட் இது வந்து சைலண்டா இருக்கும். இட் வில் பி சைலண்ட். So when two walls are walking, the first one will tell its name. Name another long vowel sound. And the second one remains silent. Okay, second one எது? இதுதான second one, இதுதான் first one, correctா? So when two walls are walking, the first one will tell its name. The first one will tell its name. அதாவது என்னது பிராக்கெட்ல போட்டிருக்கேன், லாங் vowel sound. A ஓட லாங் vowel sound என்ன? A ஓடது A, கரெக்டா? And second one remains silent. அதனாலதான் நான் ப்ரீவியஸா கூட சில வேர்ட் சொல்லும் போது இ வந்து லாஸ்டா வந்தா சைலண்டா இருக்கும். இதை இ வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சைலண்ட் ஈன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி ஸ்பிளிட் டயக்ராஃப்னு சொல்லி. ஏன் இதை ஸ்பிளிட் டயக்ராஃப் சொல்றோம்? ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இங்க இது பின்றது இது ரெண்டுத்தையும் ஸ்பிளிட் பண்ணுது. ஏஇன்றத இங்க ரெண்டுத்துக்கு நடுவுல ஒரு கான்சனன்ட் வர்றதுனால இதுக்கு பேர் வந்து ஸ்பிளிட் டயக்ராஃப்னு சொல்லுவாங்க. இ வந்து அதோட மேஜிக் ஏ மேல போடுறதுனால அத மேஜிக் ஈன்னு கூட சொல்லுவாங்க. சோ ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கோங்க. இதுல யாருக்காவது சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இருந்தா டவுட்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணுங்க. Yes, if you have doubt, type. No doubt? Yes. இப்ப பாருங்க, இன்னொன்னு கூட பண்றேன். இங்க இ இருக்கு, இங்க ஓ இருக்கு, இங்க க ஆப் காப். இது இ போட்ட உடனே இது என்ன பண்ணும்? ஆன் சத்தம் போடாது. அது என்னப்பா போடும்? லாங் வால், அதோட பேர் தான் சொல்லும். அப்ப என்ன ஆயிடும்? க ஓப் கோப். இ வந்து என்ன ஆயிடும்? சைலண்ட் ஆயிடும்.
கரெக்டா? இங்க பாருங்க, இது எப்படி ஆப் காப்பா இருந்தது, ஈ போட்ட உடனே ஓப்ப கோ. கிளியரா? டவுட் இருந்தா டீன் டைப் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வேர்ட்ஸ் நீங்க ட்ரை பண்ணுங்க. இப்போ ட்ரை பண்ணுங்க. எஸ், I'm waiting for you all to type in the chat box. Right? You don't have to type it. See, I will give you another words like this. இது என்னவா படிப்பீங்க? He is putting magic on A. அதனால A என்ன பண்ணுது? அதோட பேரை சொல்லும். கேவ். அப்படி இந்த ரூல் தெரியாம இருந்தா நீங்க இதை எப்படி படிப்பீங்க? அப்படின்னு படிச்சிருப்பீங்க. தப்பா படிச்சிருப்பீங்க இல்லையா? ஏன்னா உங்களுக்கு என்ன, இது ஒன் சவுண்டா தெரியும். அப்போ நீங்க என்ன படிச்சிருப்பீங்க? இத அப்படின்னு படிச்சிருப்பீங்க. சோ இதை இப்படி படிக்க கூடாது. 2 வால் வந்தாலே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம என்ன பண்ணணும், உடனே அதுவும் கடைசியில ஈ இருந்தா we have to become careful, and that first vowel will tell its name. It will not tell its sound. ஓகேயா? காப்பி பண்ணியாச்சு அந்த ரூல். நம்ம அடுத்த வேர்ட்ஸ்க்கு போலாமா? எஸ். நான் நிறைய வேர்ட்ஸ் எழுதி காமிக்கிறேன். இப்போ பாருங்க. மேஜிக் இ வேர்ட்ஸ். ரைட், லெட்ஸ் கோ. இப்ப நீங்க தான் படிக்கணும். என்ன, நான் வெயிட் பண்றேன் ஒரு நிமிஷம். என்னது? எஸ், இது வந்து மேஜிக் இ. மேஜிக் பண்றதுனால இது வந்து அதோட நேம் தான் சொல்லும். ஓகே, ஏப்ப, ஏ, அவ்வளவுதான். இப்படிதான் ஏப், அப்படிதான் சொல்லணும். ஏப். அப்ப நீங்க வந்து டிக்டேஷன் வேர்ட்ஸ் கொடுக்கும் போது ஏன்ற உச்சாரம் வரும்போது அப்ப நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏ அதோட பேர் சொல்லுது. அப்போ ஏ எழுதிட்டு போட்டு இங்க உடனே ஒரு மேஜிக் கீ போட்டுடணும். ஏன்னா இது வந்து என்ன ஆச்சு, அதோட பேரு சொல்லுச்சு. ஓகே, கே ஏப் ஐ மீன். ஓகே, another one. இத படிங்க பார்க்கலாம். Please read this. Again we have magic key. So what it will, இது வந்து aim, game, game. Clear? படிங்க. एक, fake, fake, एक, fake. கான்சனன்ட் பிளெண்ட் வந்திருக்கு. கிர கிர ஏட், கிரேட். கிளியர்? கிரேட். எஸ், ஃபேக், டேக், லேக், டேக், மேக். ஈஸியா? ஓகே, எவ்ரிஜான் இது எல்லாமே மேஜிக் பண்றதுனால அது வந்து ஏன்றது. இல்லாட்டி தப்பா எப்படி படிச்சிருப்பீங்க? இப்ப சிங்கிள் சவுண்டா படிச்சிருந்தீங்கன்னா அப்படின்னு படிச்சிருப்பீங்க. சோ ராங்கா படிச்சிருப்பீங்க. அதனால இங்க வந்து இது வந்து ஸ்பிளிட் டயக்ராஃப்னால, ஸ்பிளிட் டயக்ராஃப்னால இது அதோட பேர். சோ இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணுங்க. இப்ப நம்ம ஏ வாவலோட பிராக்டிஸ் பண்ணியிருக்கோம். we will see daily, we will see e வாவலோட, i வாவலோட அந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இப்ப நம்ம என்ன பார்த்திருக்கோம்? ஏ டேஷ் இ. இந்த டேஷ்ல எந்த கான்சனன்ட் வேணா வரலாம். ஓகே, இப்ப இது இந்த பேட்டர்ன் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, எஸ், எனி டவுட்ஸ் இன் திஸ்? லேன். ஓகே, மேஜிக் இ. அதனால ஏ வந்து அதோட பேர் தான் சொல்லும். லேன். இந்த மாதிரி வேற வேர்ட்ஸ் டைப் பண்ணுங்க பார்க்கலாம் சாட் பாக்ஸ்ல. கம் ஆன், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சாட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. Karthik sir, are they allowed to type? Please type. I'm waiting for you all. There are a lot of words you can type. Shade, shade.
same. Correct, Manar. Same. Very good, Manar. Same. பாருங்க A வந்து அதோட long name சொல்லுது. Very good. Same. வேற டைப் பண்ணுங்க இந்த மாதிரி. எவ்வளவு வேர்ட்ஸ் வருது பாருங்க, நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. சோ அதனாலதான் இவ்வளவு நாள் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன். கேக். வெரி குட் மன்னார், வெரி குட். கேக் பாருங்க, மன்னார் எழுதுறாங்க கேக். இவ்வளவு நாள் அதனாலதான் சொன்னேன், இந்த மாதிரி ஈல எண்ட் ஆகிற வேர்ட்ஸ் வந்து அதுக்கு ரூல் இருக்கு, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. That's why we don't teach it in the initial, because you should know all the sounds, then only you will come to know this easily. Okay, so see now, cake. இன்னும் நிறைய இருக்கு, எழுதுங்க பார்க்கலாம். பாருங்க இன்னும் எழுதுறேன் பாருங்க. Ace. Cheers. இங்க பாருங்க, we are having one diagraph. இங்க diagraph இருக்கு, அப்புறம் magic keyயும் இருக்கு பாருங்க. So long word. Ace. Chase. ஓகேங்களா? Ace. Chase. போர்டு ரப் பண்ணலாமா? இது படிங்க பார்க்கலாம். படிங்க. மேஜிக் கீ வந்து இதுல போட்டுடுச்சுன்னா இது லாங் நேம் சொல்ல. இப்ப படிங்க. ஏம். ஃப்ளேம். ஃப்ளேம். கூட்டி படிக்க வருதா? ஈஸி. எஸ். ஃப்ளேம். படிங்க. மேஜிக் கீ. கேட். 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 இப்ப பாருங்க, இது என்னவான்னு படிப்போம் நம்ம. இது என்னவா படிப்போம்? இது வந்து கான்சனன்ட், வால் கான்சனன்ட். அப்போ ஹேட். ஹேட் படிப்போம். இந்த இடத்துல மேஜிக் கீ போட்டுட்டா என்ன ஆயிடும்? What will it become? மேஜிக் கீ போட்டுட்டா what will become? இது என்ன பாயிடும் மேஜிக் கீ பண்ணிட்டா? hate. hate. hat becomes hat ஆ இருந்தது, இப்போ மேஜிக் கீ வந்ததுனால அது என்னவா ஆயிடுச்சு? hate ஆயிடுச்சு. கரெக்டா? hate. correct. next. rate. rate. slate. fate. அது மாதிரி லேட் நிறைய வேர்ட்ஸ் எழுதலாம் இப்படி. late. so எல்லாமே மேஜிக் கீ வேர்ட்ஸ். ஓகே, fate. okay, slate. so you can, when you're giving dictation, initially குழந்தைங்களுக்கு நீங்க டீச்சர்ஸ் அங்க இருக்கீங்க, டிக்டேஷன் கொடுக்குறீங்கனாலும் சரி, பசங்க நீங்களும் கவனிங்க. ஸ்லேட். யூ கேன் இனிஷியலி க்ளூ கொடுக்கலாம். ஸ்லேட்ல மேஜிக் வேர்ட் ஈ வருது அப்படின்னா அவங்க they'll be என்ன சொல்ற தயாராயிடுவாங்க. ஓகே, ஈ வருது லாஸ்ட்ல, அப்போ அங்க எந்த வால் வருதோ அதோட பேரை சொல்லுது அப்படின்னு they will become. very good. drink. frame. aim. இங்க பாருங்க, consonant. aim. very good. frame. okay, so like this lot of words are there. இப்ப நீங்க பாருங்க, இப்ப இந்த மாதிரி வேர்ட் எல்லாம் கூட பாருங்க, டிஃபிகல்ட் வேர்ட்ஸ் பாத்தீங்கன்னா இது கூட இருக்கு பாருங்க. இப்ப இதை படிங்க. இங்க மேஜிக் ஏ இருக்கு, அப்ப இது வந்து ஏ. ஏ. invade. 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 aid. invade. okay, invade. clear? சோ இந்த மாதிரி டிஃபிகல்ட் வேர்ட்ஸ் எல்லாம் கூட நிறைய நீங்க பாத்தீங்கன்னா ஈஸியா உங்களால ரூல் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா படிக்க முடியும். So I will write in difficult words. You people have to blend and read. ஓகேங்களா? பாருங்க. For example, என்ன வேர்ட் இது? blame. blame. இது என்ன வேர்ட் பாருங்க? எஸ். இது என்ன ஆயிடுச்சு? ஏ ஆயிடுச்சு. ஏப். இப்ப ஆல்ரெடி நம்ம ஸ்டார்டிங்ல ஏப்ன்ற வேர்ட தெரிஞ்சுக்கிட்டோம்.
டக்குன்னு பசங்க அதுல ஏப். சோ ஈஸி வே ஸ்பெல்லிங் படிக்கிறது கூட ஒரு வேர்டுக்குள்ள இன்னொரு வேர்டு கண்டுபிடிச்சிட்டோம்னா இன்னும் ஈஸியா படிக்கலாம். இது ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும், இது ஏப்னு. ஏப்புக்கு முன்னாடி எஸ்கேப், எஸ்கேப். ஈஸியா படிச்சுக்கலாம், இன்னும் ஈஸியா படிச்சுக்கலாம். சோ பசங்க, நீங்க எப்பவுமே பெரிய வேர்டு வந்தா ஒரு வேர்டுக்குள்ள இன்னொரு வேர்டு இருந்தா அதை ஈஸியா கண்டுபிடிங்க. இப்ப இங்க எப்படி இன்னு இருக்கு, இன்ன படிச்சுட்டோம் நம்ம. இன்னு படிச்சுட்டு ஏடு வேடு இன்வேடு ஈஸியா படிச்சுக்கலாம். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. சோ உங்களுக்கு ஈஸியா இன்னும் ஃபாஸ்டா படிப்பீங்க. இது மாதிரி ஃபியூ அட்வான்ஸ் லெவல்ல நாங்க அந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் கொடுப்போம். அப்போ அவங்களுக்கால ஈஸியா அந்த உள்ளுக்குள்ள ஒரு வேர்டு இருக்குன்னா ஈஸியா அவங்களால கண்டுபிடிச்சு ஃபாஸ்டா படிக்க முடியும். ஓகே, இது பாருங்க. அமேஸ். இன்னும் 2 வேர்ட்ஸ் எழுதிடுறேன். அதுக்கப்புறமா நாளைக்கு பார்ப்போம் இன்னும் வேர்ட்ஸ். இஸ் மிஸ் ஏக் மேஜிக் கீ. சோ ஏக் மிஸ்டேக், மிஸ்டேக். ஓகே, இங்க எழுதுறேன். இது என்னன்னு படிங்க பார்க்கலாம். பலூனை இன்ஃப்ளேட் பண்ணுங்க. ஆல்ரெடி நம்ம லேட்ன்ற வேர்டை நம்ம பார்த்திருக்கோம். சோ லேட், லேட்டுக்கு முன்னாடி இன்ஃப்ளேட், இன்ஃப்ளேட். இப்படி டக்குன்னு படிச்சிடலாம். ஓகேங்களா? இன்ஃப்ளேட். பெலூனை இன்ஃப்ளேட் பண்ணுங்கன்னா காத்து உள்ள போடணும். டிஃப்ளேட் பண்ணுங்கன்னா ஊசியால குத்திட்டு இல்லதான்னு அதுல இருந்து காத்த வெளியே எடுக்கிறது டிஃப்ளேட். ஓகேங்களா? சோ இன்ஃப்ளேட், டிஃப்ளேட். கிரேடுன்னு ட்ரிங்கோ எழுதி இருக்கீங்க. ஆல்ரெடி அதை முடிச்சுட்டோம்னு நினைக்கிறேன், இருந்தாலும் எழுதுறேன். கிரேட். வெரி குட் ட்ரிங்கோ, கிரேட். Okay, so that's all for today. I've done lot of words for you all. You can write shape like that. Lot of words are there. So இன்னும் practice பண்ணுங்க இந்த மாதிரி நிறைய words. Wave, Mannar is writing wave. Very good Mannar, wave. Okay, இப்போ கான்செப்ட் புரிஞ்சுதா? சோ நீங்க இந்த மாதிரி லாட் ஆஃப் வேர்ட்ஸ், இந்த மாதிரி ஷேப், வேவ், இந்த மாதிரி எல்லாமே எழுதுங்க. இன்னும் அடுத்த டேப். வெரி குட். அந்த மாதிரி பாருங்க. இப்ப வருது இல்ல ஈஸி படிக்க. இதனாலதான் நான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருந்தேன், ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்ல சொல்ல ப்ரோக்ரஸ் பண்ணுவோம் நம்ம. ஓகேங்களா? சோ நம்ம அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம். இன்னைக்கு அவ்வளவுதான். வணக்கம். தேங்க்யூ.